முன்னாடிலாம் நடிப்பை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க மேடை நாடக கலைஞர்கள் தான் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா நடிக்க வந்தவங்க கூட டான்ஸ், சண்டை பயிற்சி ஆகியவற்றை நல்லா கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா சினிமாவுல என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா யார் வேணும்னாலும் ஹீரோவா நடிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்கு. அதாவது கையில காசு இருந்தா போதும் அவங்களோட கவனம் உடனே சினிமா பக்கம் வந்துருது. அந்த வகையில கோடிக்கணக்குல காசு வைத்துக்கொண்டு சினிமாவுல களமிறங்கிய 5 நடிகர்களை பத்தி தான் இங்க நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில நம்ம முதலாவது பார்க்க போறது வந்து பவர் ஸ்டார் சீனிவாசன். தனக்குத்தானே பவர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு கண்ணா, லட்டுத்தன் ஆசையா உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல நடித்திருக்காங்க. கையில ஏராளமான காசு வைத்திருக்கும் இவங்க அதை என்ன செய்வது என்று தெரியாம தயாரிப்பாளராகவும் மாறினாங்க. அந்த வகையில லத்திகா என்ற திரைப்படத்தை இவங்களே தயாரித்து ஹீரோவாகவும் நடித்தாங்க. அதற்காக சொந்த செலவுல ஏகப்பட்ட விளம்பரங்களையும் செஞ்சாங்க. ஆனா அந்த படம் வந்த சுவடு தெரியாம போயிட்டு இதனால அவங்க ஏகப்பட்ட கடன் நெருக்கடிக்கும் ஆளானாங்க. அதன் பிறகு சினிமாவுல சில திரைப்படங்கள்ல நடித்து கொண்டிருந்த அவங்க கடைசியா பேய் மாமா என்ற திரைப்படத்தில் நடித்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதா நம்ம பார்க்க போறது வந்து ஜே.கே. ரித்தீஷ். மிக பெரும் பணக்காரரான இவங்க கானல் நீர் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவா அறிமுகமானாங்க. அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளரும் இவங்களே தான். அதை தொடர்ந்து நாயகன், பெண் சிங்கம் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல நடித்த இவர் அரசியல்லையும் வெகு பிரபலம். சினிமாவில் சில திரைப்படங்களில் மட்டுமே நடித்திருக்கும் இவர் அதன் பிறகு சரிவர வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால அரசியல்ல மட்டுமே கவனம் செலுத்தினாங்க. ஆனா எதிர்பாராத விதமா இவர் தன்னுடைய 46வது வயதுல கடந்த 2019ஆம் ஆண்டு மாரடைப்பால உயிரிழந்துட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஆர்.கே. சுரேஷ். தம்பிக்கோட்டை, தர்மதுரை உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்திருக்கும் இவர் தாரத்தப்பட்ட திரைப்படம் மூலமா நடிகராக அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரங்கள்ல நடித்து வந்த இவர் ஹீரோவாகவும் நடித்திருக்காங்க. நடிப்பு மட்டும் இல்லாம இவங்க வந்து திரைப்படங்களை வாங்கி வெளியிடுவதிலும் கவனம் செலுத்தி வராங்க. அந்த வகையில காசுக்கு பஞ்சம் இல்லாம இருக்கும் இவங்க சினிமாவை நம்பி தன்னுடைய பணம் முழுவதையும் முதலீடு செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஜீவன். மதுரையை சேர்ந்த மிகப்பெரிய பணக்காரரான இவர் தமிழ்ல யூனிவர்சிட்டி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து காக்கா காக்கா திரைப்படத்தில் பாண்டியா என்ற கேரக்டரில் வில்லனாக நடித்து அதிக பிரபலம் அடைஞ்சாங்க. மேலும் நான் அவன் இல்லை, திருட்டு பயலே உள்ளிட்ட படங்கள்ல நடித்திருக்கும் ஜீவன் கடைசியாக கடந்த 2015ஆம் ஆண்டு அதிபர் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். தற்போது இவங்க வந்து சினிமாவில் நடிக்காம பிசினஸ்ல மட்டுமே கவனம் செலுத்தி வராங்க. கடைசியா நம்ம லேட்டஸ்டா பார்க்க போறது நம்ம சரவணன் அருள் அண்ணாச்சி. மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தின் முதலாளியாக இருக்கும் இவங்க வந்து ஏகப்பட்ட சொத்துக்களுக்கு சொந்தக்காரங்க. இதனால காசு பற்றி கொஞ்சமுமே கவலைப்படாம இவர் தி லெஜெண்ட் என்ற திரைப்படத்தை தயாரித்து ஹீரோவாகவும் அறிமுகமானாங்க. சமீபத்தில் வெளியான இந்த திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்று வசூல்லையும் நல்ல லாபம் பார்த்து வருது. அந்த வகையில அண்ணாச்சி வந்து அடுத்தடுத்ததா திரைப்படங்களை தயாரிக்கவும் நடிக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம சினிமுகம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சினிமுகம்.com விசிட் பண்ணுங்க. தேங்க்யூ.